ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இதில் போயிட்டேன், லைவ் போயாச்சு. உங்களுக்கு வந்து சப்போஸ் 5:45 நான் கிளாஸை முடிச்சாச்சுன்னு வச்சுங்களேன், நான் லீவ் பண்ணுறச்சு யாரையாவது ஹோஸ்ட் பண்ணிட்டு போகிறேன். யாருக்கு அந்த ஹோஸ்ட்லேருந்து ராதிகா மாதாஜி வந்த உடனே பண்ண தெரியும், அவங்கள ஹோஸ்ட் பண்ண முடியும்? தெரியாது யாருக்கும். மாதாஜி யாருக்கு அனுப்பலாம் நீங்க? ஓகே, உங்களை பண்ணிட்டுமா சர்வதாச பிரபுஜி? சரி மாதாஜி, உங்களை ஓகே மாதாஜி, ஹோஸ்ட் ஓகே பண்ணிட்டு நான் லீவ் பண்ணிடுறேன். நீங்க சரி ராதிகா மாதாஜி வந்த உடனே அவங்களுக்கு பண்ணிவிடுங்க. ஓகே, ஓகே மாதாஜி, தேங்க்யூ ஓகே பிரபுஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ப்ரேயரோட கிளாஸஸ் பிரணத்தியோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தேகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ஸ்ச ஸ்ரீ ரூபம் சக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ஸ்ச. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्य हरि हिताय च जगद्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपा दम्भं वंदे परमानंद माधवम. कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये नमः. ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्. शर्णवतां स्वकदः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हरतन्दः स्तोहै अभद्राणि विधुनोति सुहृत् सदां नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवतीम् उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठकीम्. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் மியூட்ல இருந்துக்குங்க ப்ளீஸ். Chapter 7 மாதாஜி. ஆமா, சாப்டர் 7 பிரபுஜி. இது வரைக்கும் நம்ம சாப்டர் 6 படிச்சோம் இல்லையா, அதனுடைய ஒரு சின்ன ஒரு ரீகேப் கொடுக்குறேன். ஓகே, அதுல என்ன படிச்சிருக்கோம் சாப்டர் 6ல?
நாரதரின் முற்பிறவி வரலாறை பற்றி பார்த்தோம். நாரதருக்கு போன ஜென்மத்தில் அவர் எப்படி இருந்தார், என்னவா அவர் இவ்வளோ விஷயத்துக்கு அவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி இவ்வளோ விஷயத்துக்கு பக்தியில் அவர் முன்னேறினார். அதை பற்றியெல்லாம் போன சாப்டர் முழுக்க முழுக்க அபவுட் நாரதர் தான் பற்றி படித்தோம். ஒரு நிமிஷம். வியாசதேவரிடம் நாரத முனிவர் தனது முந்தைய பிறவியில் ஒரு சாதாரண வேலைக்காரியின் மகனாக இருந்து பக்தர்களின் கருணையால் ஞானம் பெற்று நாரதராக மாறிய பயணத்தை விவரிக்கிறார். ஓகே, இந்த அத்தியாயம் பக்தி தொண்டின் வலிமை மற்றும் இறைவனின் அருளை போற்றுகிறது. அந்த மாதிரி பகவான்கிட்ட நம்ம இருந்தோம்னா இறைவனின் அருளை போற்றுகிறது. அதை பற்றி தான் இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். ஓகே, இதில் முக்கியமானது நாரதர் முற்பிறவியில் முந்தைய கல்பத்தில் ஒரு நிமிஷம் முந்தைய கல்பத்தில் ஒரு நாரதர் ஒரு ஞானிகளின் வீட்டில் வேலை செய்த வேலைக்காரியின் மகனாக இருந்தார். அவர் பக்தர்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை பெற்றார். பக்தர்களின் கருணை, அந்த பக்திமான்களின், அதாவது பக்தி வேதாந்திகளின் எஞ்சிய உணவே உச்சிஷ்டம். அதாவது நம்மளாம் இப்பெல்லாம் எச்ச உணக்க சாப்பிடுவோமா? மாட்டோம். ஆனால் பகவானுடைய பக்தர்கள் பக்திமான்களோட பக்தர்கள் சாப்பிடுவோம். உட்கொண்டதால் நாரதரின் பாபங்கள் நீங்கி பக்தி உணர்வு உண்டானது. அந்த காலத்தில் ரொம்ப நாளைக்கு முந்தி, அதாவது நான் சொல்கிறது இப்போ இல்லை, ஒரு 50-60 இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்கிறேன். எங்கள் அப்பா எல்லாம் அந்த காலத்தில் இருக்கும்போது எங்கள் தாத்தா எல்லாம் சாப்பிட்றா இல்லையா, அந்த சாப்பிட்ட பிளேட்டில் பார்த்தாக்க எல்லா ஐட்டம்ஸும் அப்படியே இருக்கும். அவர் கொஞ்சம் தான் எச்ச பண்ணாமல் சாப்பிட்டுட்டு போவார். அவர் சாப்பிட்ட உடனே அவருக்கு 3 பிள்ளைகள். அந்த 3 பிள்ளைகளில் நான் சாப்பிடுவேன் அண்ணாவோட பிளேட்டில் என்பா. அது எச்சல் இல்லை. அண்ணாவோட பிளேட்டில் சாப்பிட்றதுனா என்ன அர்த்தம்? அவருடைய நல்லதெல்லாம் நம்ம கிரகிச்சுக்கிறோம்னு அர்த்தம். அது அந்த காலத்தில் நடந்து, இந்த காலத்தில் அது எச்சல், இன்ஃபெக்ஷன் ஆகிடும், மாட்டேன் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இறை தரிசனம். ஒரு முறை நாரதர் தியானத்தில் இறைவனை ஒரு கணம் தரிசித்தார். ஆனால் அந்த தரிசனம் உடனே மறைந்ததால் அவர் ஏமாற்றமடைந்தார். பகவானின் வாக்கு, இந்த பிறவியில் உனக்கு எனது தரிசனம் மீண்டும் கிடைக்காது. ஆனால் நீ என் மீது உறுதியான பக்தி கொண்டிருப்பதால் அடுத்த பிறவியில் நீ என் நித்திய தோழனாக மாறுவாய் என்று இறைவன் நாரதருக்கு அசரீதியாக சொல்கிறார். அசரீதின்னு என்ன? அவர் தூக்கத்தில் அவருக்கு கனவுல அந்த மாதிரி ஒரு இது வருது. நாரதராக உருவெடுத்தல். தாயின் மறைவுக்கு பிறகு நாரதர் காடுகளுக்கு சென்று பகவானை தியானித்து இறுதியாக பிரம்மதேவின் மானச புத்திரனாக நாரதர் என்ற பெயருடன் தேவர்ஷியாக மாறினார். இந்த அத்தியாயம் பக்தி யோகத்தின் மூலம் எத்தகைய சாதாரண மனிதனும் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை நாரதரின் உதாரணத்தின் மூலம் வலியுறுத்துகிறது. அதனால் நம்மளாம் பக்தியில் நம்ம முன்னேற முடியாதுன்னு நினச்சிக்க வேண்டாம். எல்லாரும் முன்னேறலாம். ஒன்று என்ன வேணும்? நம்மளோட சின்சியர் எஃபெக்ட்ஸ். அதுதான் நமக்கு இந்த சாப்டரில் வேணும். அதுதான் நீ போன சாப்டர் படித்தோம். ஓகே, இன்றைக்கி படிக்க போகிற சாப்டர் 7. முக்கிய அந்த ஸ்லோகத்தை முதல்ல படித்தேன். சௌனகோ வாச்ச நிர்கதே நாரதே சுத பகவான் பாதராயண ஸ்ருதவாம்ஸ்தத் அபிப்ரேதம் ததக கிம் அக்ருத் விபு. ஓகே, ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் 1 அத்தியாயம் 7 துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல், அதாவது அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் தூங்கும் பிள்ளைகளை கொன்று கொடூர செயலை விவரிக்கிறது. இது கவனிச்சுக்கோங்க, என்ன இந்த சாப்டரில் வரப்போகிறது இதுதான் சாராம்சம். அர்ஜுனன் அவனை பிடித்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் அவன் தலையில் இருந்த ரத்தினத்தை பறித்து அவனது ஆணவத்தை அடக்கி தண்டித்ததை இந்த நிகழ்வு சுட்டி காட்டுகிறது. முக்கிய அம்சங்கள் இந்த சாப்டரில் என்ன கிடைக்கிறது? அஸ்வத்தாமனின் கொடூர செயல். பாண்டவர்கள் போரில் வென்ற பிறகு அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் பிள்ளைகளை தூக்கத்தில் கொன்று திரௌபதியிடம் கொண்டு வந்து கொடுத்தான். அர்ஜுனனின் கோபம். பிள்ளைகளை இழந்த திரௌபதி அழுது புலம்ப அர்ஜுனன் கோபமடைந்து அஸ்வத்தாமனை பின்தொடர்ந்து சென்று பிடித்து வந்தான். கிருஷ்ணரின் வழிகாட்டுதல். அப்போ கிருஷ்ணர் வழிகாட்டுறார். இதுதான் இந்த சாப்டரோட ஃபுல் சாப்டருக்கும் சாராம்சம் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. அஸ்வத்தாமனை கொல்ல
ம், அர்ஜுனன் முற்பட்ட போது ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது கொடூர குணத்தை சுட்டிக்காட்டி ஒரு பிராமணன் மகனை கொள்வது பாவம் என்று அறிவுறுத்தினார். தண்டனை அர்ஜுனன் அஸ்வத்தாமனின் தலையில் இருந்த ரத்தினத்தை வெட்டி எடுத்து அவரது ஞானத்தையும் சக்தியும் பறித்து அவரை உயிருடன் விடுவித்தார். ஓகேயா? முடிவு என்ன கடைசியில்? பாண்டவர்கள் தங்கள் பிள்ளைகளின் இறுதிச் சடங்குகளை செய்தனர். அர்ஜுனன் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலில் நீதி நிலைநாட்டப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. இதுதான் இந்த சாப்டர் 7. இப்போ ஷேர் பண்ணுறேன். ஹரே கிருஷ்ணா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா பிரபுஜிஸ் மாதாஜிஸ்? எஸ் மாதாஜி. எஸ் மாதாஜி. எஸ்மா. ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி ஸ்லோகம் படிங்க. படிச்சுட்டு ஒருத்தர் வந்து மொழிபெயர்ப்பு பாருங்க, ஒருத்தர் பொருள் உரை படிங்க. சௌனக உவாச்ச நிர்கணே நாரதேஷுத பகவான் பாதராயணः ஸ்ருதவாம்ஸ்தத் அபிப்ரேதம் ததः கிம் அகரோத் விபுः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. भगवान् சௌனக உவாச்ச நிர்கதே நாரதே சுத பகவான் பாதநாராயணக ஸ்ருதவாம்ஸ்தத் அபிப்ரேதம் ததக கிம் அகரோத் விபுகு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நிர்கதே நாரதே சுத பகவான் பாதராயணக ஸ்ருதவாம்ஸ்தத் அபிப்ரேதம் ததக கிம் அக்ரோத் விபுகு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாராவது மொழிபெயர்ப்பு படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. சௌனக ரிஷி வினவினார், சூதரே, மிகச்சிறந்தவரும் உன்னத சக்தி வாய்ந்தவருமான வியாசதேவர் ஸ்ரீ நாரத முனிவரிடமிருந்து அனைத்தையும் கேட்டறிந்தார். எனவே நாரதர் சென்ற பிறகு வியாசதேவர் என்ன செய்தார்? இதுதான் இந்த ஸ்லோகத்துல முதல் ஸ்லோகம். ஒன்னே சௌனக ரிஷி எல்லாத்தையும் கேட்கிறார். சூதரே, எல்லாத்தையும் உன்னத சக்தியும் வாய்ந்தவருமான வியாசதேவர் நாரத முனிவரிடமிருந்து அனைத்தையும் கேட்டுண்டார். எனவே நாரது சென்ற பிறகு வியாசதேவர் என்ன பண்ணார் தான் இந்த ஸ்லோகம். இனிமே இந்த சாப்டர் வர போறது. ஏஸ்மா, யாராவது பொருள் உரை படிங்க. பரீட்சித் மகாராஜன் அவரது தாயின் கருவில் அற்புதமான முறையில் காப்பாற்றப்படுவதும் ஸ்ரீமத் பாகவதத்தை விவரிப்பதற்கான காரணமும் அறியப்படுகின்றன. இதற்கு காரணமாக இருந்தவன் துரோணாச்சாரியின் மகனாக திரௌபதி அசுமானன் என்பவனானவான். இவன் உறங்கி கொண்டிருந்த திரௌபதியின் 5 மகன்களையும் கொன்றதால் அர்ஜுனால் தண்டிக்கப்பட்டான். சீல வியாசதேவர் புகழ்பெற்ற காவியமான ஸ்ரீமத் பாகவதத்தை துவங்கும் முன்பு பக்தி பூர்ணமாக சமாதியில் ஆழ்ந்து உண்மையை உணர்ந்திருந்தார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சிம்பிள் தான் இந்த ஸ்லோகம், ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஒரே நிமிஷம், இந்த ஸ்லோகத்தை படிச்சுட்டோம். நாளைக்கு சாப்டர் 2 ஸ்லோகா 2 படிக்கலாம். எந்த மாதாஜி படிப்பாங்களோ தெரியல. நான் இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கிறேன். வாஞ்சாகல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தி கி ஜெய். ஷீலா பிரபுபாத கி ஜெய். ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சுருக்குமா சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னவா இது ஃபர்ஸ்ட் சொன்னீங்களே, சுருக்குமா சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எது அந்த மொத்தமாவே இந்த சாப்டரோட சுருக்கம் வேணுமா உங்களுக்கு? எப்படி சொன்னாலும் சரி, உங்களுக்கு எப்படி சொல்லணும். ஒரே நிமிஷம் பிரபுஜி. இந்த ஸ்லோகத்தோட சுருக்கம் கேட்கிறார் மாதாஜி. ஸ்லோகத்தோட இதானே வேணும் பிரபுஜி உங்களுக்கு. 6வது சாப்டர் என்ன படிச்சோங்கன்னு பார்த்தோம். அப்புறம் 7வது சாப்டர்னு சொன்னேன், அதுதானே? இந்த அத்தியாயம் பக்தி யோகத்தின் மூலம், அதாவது துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல், இது மூலம் அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் தூங்கும் பிள்ளைகளை கொன்ற கொடூர செயலை விவரிக்கிறது.
அதுதான் இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். அர்ஜுனன் அவனை பிடித்து ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளால் அவன் தலையில் இருந்த ரத்தினத்தை பறித்து, அந்த ரத்தினத்தை பறித்ததுனால என்ன ஆகுது, அவனுக்கு தெரிந்து எல்லாமே அவனது ஆணவத்தை அடக்க முடிகிறது. ஆணவத்தை அடக்கி தண்டித்ததை இந்த நிகழ்வு சுட்டி காட்டுகிறது. அந்த ஸ்லோகம் வரைச்சே ரொம்ப டீட்டெயில்டாக வரும். இந்த ரத்தினத்தை பிடிக்கிறதுனால என்ன ஆகுதுங்கிறது அங்கே பார்க்கலாம். அஸ்வத்தாமன் கொடூர செயல், அவன் பண்ணது தப்பு இல்லையா? அஸ்வத்தாமன் பாண்டவன் போரில் வென்ற பிறகு அஸ்வத்தாமன் போரிலேயே அவள் ஜெயிச்சுட்டான். அதுக்கு அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் பிள்ளைகளை தூக்கத்தில் போய் கொல்றதுங்கிறது அதுக்கு பேர் என்ன? ஹிந்தியில் வந்து டர்போக்கும்பா, பயந்தாங்குழி. நமக்கு ஜெயிக்க தெரியல, அதனால் ஒரு காம்ப்ளெக்ஸ் அவனுக்கு, எப்படியாவது அவளை இதுங்க வேண்டும் அப்படின்ட்டு அவனை போய் அஸ்வத்தாமனே, அதனால் அவனை போய் கொன்னுட்டு வந்துடுறான் அவன். அதனால அர்ஜுனனுக்கு அதனால் கோபம் ஆடுறது. பிள்ளைகளை இருந்த திரௌபதி அழுது புலம்ப அர்ஜுனன் கோபமடைந்து அஸ்வத்தாமனை பின்தொடர்ந்து சென்று பிடித்து வந்தான். ஓகே, கிருஷ்ணரின் வழிகாட்டுதல் அஸ்வத்தாமனை கொல்ல அர்ஜுனன் முற்பட்ட போது கிருஷ்ணர் இவன் என்ன பண்ணுறான், அஸ்வத்தாமனை கொல்லணும்னு அர்ஜுனன் ட்ரை பண்ணுறான். அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறார், என்ன சொல்கிறார், யாரையுமே கொலை பண்ணாதே. ஏன் கொலை பண்ணக்கூடாது? ஒரு பிராமணன் மகனை கொல்வதே பாவம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேயா, தண்டனை அர்ஜுனன் அஸ்வத்தாமனின் தலையில் இருந்த ரத்தினத்தை வெட்டி எடுத்து அவனது ஞானத்தையும் சக்தியையும் பறிச்சுடுறார். அவனது அவனை உயிரோடு விட்டுட்டார். ஓகேயா, முடிவு என்ன கடைசியில் சாப்டரில்? பாண்டவர்கள் தங்கள் பிள்ளைகளின் இறுதிச் சடங்குகளை செய்தார்கள். அர்ஜுனன் கிருஷ்ணரின் வழிகாட்டுதலில் நீதி நிலைநாட்டப்பட்டது. ஓகேயா, எப்போதுமே கொலை பண்ணுறதுங்கிறது எல்லாரும் பண்ணிடலாம், அந்த கொலை பண்ணுறதுங்கிறது தப்பு. ஏன்? முக்கியமாக பிராமணர்களை கொலை பண்ணுறது பெரிய பெரிய குத்தம். அதனால் கொலை பண்ணாத, அதுக்கு பதிலாக வேறு தினசில் சைடில் எத்தனையோ இது இருக்குது இல்லையா, அது மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அந்த மாதிரி தான் நடந்தது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓகே, ஓரளவுக்கு இவ்வளோ டீடைல்ஸ் இல்ல மத்தது எங்க புக்ல. ஹரே கிருஷ்ணா. இது டீடைல்ஸ் இல்லை பிரபுஜி, நான் கூகுள் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் பிரபுஜி. ரொம்ப சிம்பிளா இருக்கு எங்க புக்ல. பரீட்சித் மகாராஜா இது மட்டும் தான் போட்டிருக்கேன். ஆமா ஆமா பிரபுஜி, நீங்க இதை கூகுள் பண்ணி எந்த சாப்டருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் வந்துன்னு வச்சுக்கோ, அந்த ஸ்லோகத்தை எழுதி அதை கூகுள் பண்ணி அங்க போய் பாருங்க, அங்க நல்ல டீடைல்ஸ் கிடைக்கும் பிரபுஜி. ஓகே, இது கூகுள் பண்ணி எடுத்த பாயிண்ட்ஸ் பிரபுஜி. இது ஓகே, அது கரெக்டா இருக்குமா மாதாஜி? நம்மளோட இதுக்கு கரெக்டா? ஆமா பிரபுஜி, கரெக்ட். நான் தெரிஞ்சுதான் வரேன், நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை உட்காந்து படிச்சேன், படிச்சுட்டு அப்புறம் வந்தேன். அப்புறம் சாப்டர்லயும் உட்காந்து நான் பார்த்துட்டேன், எல்லா ஸ்லோகத்தையும் பார்த்தேன், கரெக்டாக இருக்கா அப்படின்னு, ப்ரொசீஜர் கரெக்டாக இருக்கு. இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றுமே இல்லை. அஸ்வத்தாமனை அவன் பண்ணது தப்பு, அவனை கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். அது யாருமே சொல்லுவோம் இல்லையா, பிராமணனே கொலை பண்ணக்கூடாது, பிராமணனுடைய பையன் அவனை கொலை பண்ணாதே அப்படின்னு தான் சொல்கிறோம் இல்லையா. இது யார் வேணாலும் சொல்லலாமே இந்த பாயிண்ட்டை, ரைட்டு தானே? திரௌபதி கூட சொல்றாங்க, இவனுடைய வைஃப் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவனை விட்டுடுங்க, கொலை பண்ணாங்க, திரௌபதியே சொல்றாங்க. நம்ம தான் கஷ்டப்படுறோம், அவனுடைய வைஃப், அந்த அம்மாவும் கஷ்டப்படக்கூடாது, குருனுடைய வைஃப் இல்லையா? கரெக்ட், நம்ம கஷ்டப்படுறது போறாதுன்னா அந்த ஒய்ஃபும் அப்படி கஷ்டப்படணுமா? கரெக்ட். இதை வந்து நீங்கள் கதையாக ஸ்டோரியாக பார்த்துட்டே போனேன்னு வச்சுக்கோ, பாகவதத்தை போல இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் வேறு எதுவுமே கிடையாது பிரபுஜிஸ். நல்லா வரிசையாக அந்த கதையை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்கும். ஓகே, கிளாஸை வைண்ட் பண்ணிக்கிட்டு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி.